எல்லோரோட பார்வையிலும் தந்தை கிட்ட செல்ல வேண்டும் என்றால் வெளிப்படுத்துவது வெளிப்படுத்துவது நடப்பதாக ஆகும். வெற்றியின் மணி வந்து எல்லா இடத்திலும் அடிக்கும். இதுதான் வந்து சூக்ஷ்ம ரகசியம் டிராமால உருவாக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்பட்டதுக்கு அப்புறம் நிறைய ஆத்மாக்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து வருத்தப்படுவாங்க. ஏனென்றால் ஏனென்றால் தந்தை வந்து குழந்தைகளோட அந்த கவலைப்படுறத வந்து தந்தையால பார்க்க முடியாது. அதனாலதான் மாற்றம் மாற்றம் நடைபெறும். இந்த நொடியில உயர்ந்த நிலை பிராமின் ஆத்மாக்கள் வந்து எல்லா நேரத்திலும் உருவாக்குறாங்க. இந்த நொடியில ரொம்ப மிக உயர்ந்த நிலை உங்க பிராமண ஆத்மாக்களோட உயர்ந்த நிலையை வந்து எல்லா நேரத்திலும் உருவாக்குறாங்க. எல்லா காலத்துக்கும் அந்த உயர்ந்த நிலை பிராமின் ஆத்மாக்களோட உயர்ந்த நிலையை உருவாக்குறாங்க. உங்க உயர்ந்த நிலை அது வந்து உங்க உயர்ந்த நிலை வந்து நிறைய வந்து உங்களுக்கு நிறைய அழைப்புகள் வரும். அதாவது சேவை நிலைக்கு அழைப்புகள் வரும். மற்றும் நீங்கள் இந்த எல்லையற்ற ஸ்டேஜோட உலகத்துல நீங்க வந்து வெற்றி அப்படிங்கிற பாட்டை நீங்க நடத்துவீங்க. மாற்றத்தின் சேவையை நீங்கள் கேட்டீர்களா? ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சிக்னல் மார்ச் மாதம் தொடர்ந்து உயர்ந்த நிலை, அதாவது விடுபட்ட நிலையில நம்ம அனுபவம் செய்யணும். அதாவது தந்தை வந்து புரிஞ்சிருக்காரு, எனக்கு இந்த உடல் கிடையாது, ஆனா இந்த பாட்டை நடத்துறதுக்காக நான் வந்து இந்த உடலை லோன்ல எடுத்திருக்கேன். அதே மாதிரிதான் நீங்களும் செயல்கள் நடத்துறதுக்காக இந்த உடலை சப்போர்ட், அதாவது உதவிக்கு எடுத்திருக்கிறீங்க. அத வந்து இந்த உடலை வந்து உங்களுதாக நீங்க நினைக்க கூடாது. இப்ப நீங்க உங்களுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எல்லாமே வந்து அதுல உள்ள இருக்கும். அதனால அந்த நான் என்று அப்படிங்கிற உணர்வை முடிச்சிட்டு முடிஞ்சா மட்டும்தான் நீங்க எல்லையற்று நீங்க செல்ல முடியும். எல்லையற்ற நிலையை அடைய முடியும்.
Om ஓம் Shanti. சாந்தி. Welcome to Avyakti Parivar. அவ்யக்தி Today பருவாக்கு is உங்களை day வரவேற்கிறோம். second. இன்னைக்கு மார்ச் Silent 2ஆம் தேதி. sound of the soul. Speak அமைதியான less, speak சத்தம் softly, speak ஆத்மாவோடது. sweetly. அமைதியாக So பேசவும், today's topic அமைதியாக is இனிமையாக Mera Baba பேசவும் Dil மற்றும் Se. மெதுவாக பேச My வேண்டும். Baba from the heart. என்னோட பாபா Now அப்படின்னு we will இதயத்துல இருந்து listen to சொல்றது. Mohini Didi. இப்ப நம்ம மோகினி தீதிவிடம் கேட்கலாம். Om Shanti. ஓம் சாந்தி. Month of March has begun with மார்ச் such மாதம் வந்து ஆரம்பிச்சு significance. விட்டது. ரொம்ப It's a அற்புதமான கொண்டாட்டம் இது. celebration of அற்புதமான birthday கொண்டாட்டம். அதாவது வந்து பிறந்த நாளை Baba கொண்டாடுகிறோம். from பாபா Buddhist வந்து Theravada இந்த உடலுக்கு இந்த உலகத்துக்கு வராரு and brings the light, மற்றும் ஒளியை இந்த knowledge and உலகத்துக்கு கொண்டு enlightenment வராரு. to அதாவது all. ஞானத்தின் ஒளியை இந்த உடலுக்கு எல்லாத்துக்கும் இந்த So we உலகத்துக்கு கொண்டு started the வராரு. month in a சோ very, very beautiful இந்த way, மாதத்தை ஆரம்பிக்கும் போதே ரொம்ப focusing அற்புதமான Baba நாளாக in our இருக்கு. hearts and ஏன்னா in our பாபா lives. வந்து நம்மளோட இதயத்துல வந்து நமக்கு உட்கார்ந்திருக்காரு. Also, this மற்றும் month is இந்த important மாதம் வந்து ரொம்ப முக்கியம். due to ஏனென்றால் just நம்ம வந்து explaining, thinking from our heart, நம்மளோட இதயத்துல இருந்து how we பார்த்து become நம்ம சொல்ல போறோம். அதாவது என்ன சொல்ல the போறோம் second என்றால், medium. We call it small Nandi. இரண்டாவது நந்தி. We are all preparing for our நம்ம எல்லாரும் first memorial service, not only in Shantivan but all over. And I will be there at that time. Dadi Gulzar, in company of அதாவது Baba, மோனி தீதி வந்து தாதி குல்ஜார பத்தி பேசுறாங்க. அவங்க தான் 2வது நந்தின்னு கூப்பிடுறாங்க. became ஏன்னா முதல் like நந்தி வந்து Baba. பிரம்மா பாபா. சோ We 2வது call நந்தி அவங்க தான் Sridishti வந்து அவங்க உடல குடுத்திருந்தாங்க சிவ பாபாக்காக. சோ பிரம்மா பாபா. outside சோ மோனி தீதி அத தான் சொல்றாங்க. Mahamayana. சோ வந்து நான் அது Actually, வந்து in Mahamayana, தாதி குல்ஜார பத்தி நம்ம வந்து பண்ணும்போது நான் due to the past மதுபன்ல தான் இருப்பேன் experience of அப்படின்னு மோனி தீதி சொல்றாங்க. to take Drishti from her. நான் வந்து அவங்க கிட்ட இருந்து திருஷ்டி வாங்கிக்கிட்டேன். And she brought such real feelings of அவங்களுக்கு வந்து reverence அந்த உண்மையான அந்த to உணர்வு கொண்டு forget வந்திருந்தாங்க. Baba. அவ்யக்த் பாப்தாதாவோட அந்த உணர்வு, அவங்க இங்க So இருப்பது we போல will அந்த sing உணர்வு கொண்டு very வந்தாங்க அப்படின்னு மோனி தீதி that சொல்றாங்க. take தாதி Drishti குல்சர் அவங்க from me, சந்திக்க போம்போது, that Baba is giving Drishti and she அவங்க is வந்து smart. திருஷ்டி குடுக்கும்போது, உண்மையான பாபாவே திருஷ்டி And குடுக்குற when மாரி she அவங்க speaks, உணர்ந்தாங்க அப்படின்னு மோனி but தீதி you have சொல்றாங்க. come to meet Baba, no? When you come நீங்க to எல்லாரும் visit வந்து me. பாபாவ சந்திக்கிறதுக்கு தானே வந்திருக்கீங்க அப்படின்னு தாதி Actually, you குல் all are the ones வந்து who bring Baba ரொம்ப on your புன்னகையாக feet. அவங்க சொல்றாங்க. So you experience. So it was சோ very நீங்க வந்து wonderful to பாபாவ hear நீங்க தான் answer கூட்டிட்டு வரீங்க. அதனால நீங்க from her. பாபாவ அனுபவம் செய்றீங்க அப்படின்னு As தாதி we all குல்ஜார் know வந்து that she சொல்லுவாங்க. was very, very silent, தாதி குல்ஜார் வந்து ரொம்ப அமைதியாக but இருப்பாங்க very, very மற்றும் ரொம்ப ரொம்ப blossomed அ and ரொம்ப ரொம்ப very மலர்ந்த peaceful, முகமாக இருப்பாங்க. ரொம்ப light-hearted மகிழ்ச்சியாகவே person. இருப்பாங்க. ரொம்ப லேசாக இதயத்துல இருந்து ரொம்ப லேசாக இருப்பாங்க. She made எதுவும் மனசுல everyone போட்டு light குழப்பிக்க மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப லேசாக இருப்பாங்க மற்றும் and ஒளி still குடுக்க கூடவங்க. blossom. மற்றும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எப்பொழுதும் அந்த She புன்னகையும், spoke less, மகிழ்ச்சியும் அவங்க முகத்துல இருக்கும். but whatever she spoke, her அவங்க sound ரொம்ப கம்மியா தான் பேசுவாங்க. ஆனா, அந்த கம்மியா பேசுறது கூட அவ்ளோ full of வந்து அது silence சக்தி in இருக்கும். us. அது வந்து Generally, அவ்ளோ sound should create sound. அ அதாவது நம்ம Words should சத்தம் create words. சத்தம் வந்து சத்தத்தை But உருவாக்கும். her வார்த்தை வந்து words வார்த்தத்தை release உருவாக்கும். ஆனா, அவங்க absolute வார்த்தைகள் வந்து quiet, ரொம்ப அமைதியை உருவாக்கும். atmosphere of silence. ம். அவங்க வார்த்தைகள் Silence இப்ப is ரொம்ப very கம்மியான வார்த்தைகள் யூஸ் necessary. பண்ணாலும், அந்த வார்த்தை இனிமையா இருக்கும். மற்றும் And இந்த one thing is சூழ்நிலை very வந்து ரொம்ப important அமைதியான how we சூழ்நிலையாக use மாறிவிடும் silence. அப்படின்னு சொல்றாங்க. தாதி I have குல்சரோட many, many இப்ப நம்ம beautiful தாதி குல்சர பத்தி experiences with பேசிட்டு Dadi இருக்கோம். Gulzar தாதி since குல்சர் I கிட்ட எனக்கு நெறைய became her அனுபவம் இருக்கு. child. அ My spiritual birth was in Delhi, என்னோட and ஆன்மீக Dadi பிறவி Gulzar வந்து was also டெல்லில in இருந்தது. Delhi. தாதி குல்சரும் டெல்லில தான் So இருந்தாங்க. both of us were good friends நாங்க and வந்து ரொம்ப நல்ல family, அ and உற worked together ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். நாங்க 2 பேரும் சேர்ந்து ஒண்ணாக செயல்ல இருந்தோம். for செயல் பண்ணிட்டு sustenance of
the family in Delhi. அதாவது டெல்லியில இருக்கிற குடும்பத்த பாலனை Whatsoever பண்ணதுக்கு நாங்க எல்லாம் advertisement, சேர்ந்து தான் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். advertisements which may எந்த come மாரி ஒரு across, சூழ்நிலை வந்தாலும் கூட, and will come up with some very beautiful solutions. தாதி குல்சர் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு Dadi அதுக்கு Gulzar பதிலாக had வருவாங்க. such a deep connection with Baba, close தாதி connection குல்சர் with வந்து Baba. ரொம்ப ஆழமான தொடர்புல இருந்தாங்க பாபா கூட. அவங்க பாபாவோட And one டச்சிங்ல of the இருந்துகிட்டே things is இருந்தாங்க. that when you are ஒரு விஷயம் moving வந்துன்னா, இப்ப நீங்க and வந்து Baba is பாபாக்கு using you and you remain பாபா obedient, ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து பாபா சொல்றத கேட்டுட்டு பாபா உங்கள பயன்படுத்திட்டு and இருக்காங்க his அப்டின்னா, directions at every மற்றும் step பாபா in கிட்ட இருந்து life, அந்த every step, கட்டளைகள் ஒரு ஒரு அடியிலும் பாபாவோட கட்டளைய பின்படுத்துறீங்க அப்டின்னா, as you all know, she was in Delhi உங்களுக்கு எல்லாம் and she தெரியும். had to தாதி play குல்சர் வந்து her டெல்லியில part இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க Madhuban, கதாபாத்திரத்த and நடிச்சிட்டு இருந்தாங்க மதுபன்ல. Avek Baba had to use her chariot அவ்யக்த் பாப்தாதா to வந்து one of தாதி the குல்சரோட places in உடல Delhi for 2 days. பயன்படுத்திக்கிட்டாங்க. அது உங்களுக்கு So எல்லாத்துக்கும் she தெரியும். went to Dadi's and said, அவங்க Daddy, அவங்க I need தாதி to கிட்ட go for சொன்னாங்க, 2 days. "நான் 2 நாளைக்கு நான் In செல்லணும்." those days, Baba used to come sometimes for அப்பல்லாம் வந்து 7, 8 days, sometimes பாபா for வந்து 6, 7 எப்படின்னா, days. ஒரு ஒரு நாள் விட்டு நாள் வருவாங்க. So Dadi's 2 நாளைக்கு ஒன்ஸ் வருவாங்க. said, தாதி வந்து சொல்லிட்டு did you இருந்தாங்க, ask Baba? "நீங்க பாபாட்ட கேட்டீங்களா?" அப்படின்னு. And she ஏன்னா தாதி smiled குல்சர் and she எங்கேயோ said, போணும் yes, போல I இருந்தாங்க have போல asked 2 Baba. டேஸ்க்கு. And Baba நான் said, I சிரிச்சுக்கிட்டு அவங்க told you, சொன்னாங்க, but I தாதி want குல்சர் your சொன்னாங்க, permission on this. நான் பாபா கிட்ட கேட்டேன். That was பாபா ஓகே Dadi சொன்னாங்க. ஆனா Gulzar. நான் உங்ககிட்ட முதல்ல பர்மிஷன் And கேட்கணும்னு சொல்லி secondly, தாதி வந்து சொன்னாங்க. but also her closeness to Baba, where even for 2 days அந்த she 2 நாள் used to go. She will ask போவது கூட Baba. அவங்க வந்து பாபா கிட்ட கேட்டுட்டு தான் முடிவெடுத்தாங்க. And that அவ்ளோ is ரொம்ப what மிக all of அருகில் us இருந்தாங்க தாதி. at every step in our life we look ஒரு to ஒரு Baba. அடியும் நம்ம வாழ்க்கையில எடுத்து வைக்கும்போது நம்ம பாபா கிட்ட And if கேட்கணும். Baba gave us blessing, this பாபா நமக்கு closeness with ஆசீர்வாதம் Baba, குடுப்பாங்க. அப்பதான் வந்து will நம்ம help பாபா us கிட்ட to மிக do அருகில் many நம்ம இருக்க things முடியும். பாபாக்கு at குடுக்குற every கட்டளைய நம்ப step in அ life. ஒரு ஒரு அடியிலயும் நம்ம எடுத்து வைக்கும்போது, It's பாபா not கிட்ட இருந்து Baba has கட்டளை to tell us, but we இது should வந்து ask. பாபா தான் நம்மகிட்ட சொல்லணும்னு கிடையாது. நம்ம வந்து No, பாபா because கிட்ட அட்வைஸ் sometimes கேட்கணும். we say, oh, we were not told, but we ஐயோ! எனக்கு இது actually சொல்லவே ask இல்ல. Baba. இது வந்து பாபா கிட்ட கேட்கறது. No, Baba always mentions that பாபா tell Baba, எப்பொழுதும் சொல்லுவாங்க, எல்லாமே பாபா கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி and then பாபா Baba will சொல்லியிருக்காங்க give இல்லையா? direction. மற்றும் பாபா வந்து அதுக்கு கட்டளைகள் குடுப்பாரு. So while talking to அதனால you, நம்ம I could பேசம்போது just கூட feel that the theme which எனக்கு we அந்த have உணர்வு chosen இருக்கு. for this month நம்ம தீம் is அதாவது இந்த sound சப்ஜெக்ட் of வந்து இந்த silence. மாதம் பயன்படுத்தி என்ன But யூஸ் I said, பண்ணியிருக்கோம் அப்டின்னா, really sound அமைதி will create அமைதி. sound. But when அதாவது people சத்தம் speak, வந்து சத்தம் உருவாக்கும். it will create silence. And that's what தாதியோட Baba வார்த்தைகள் வந்து mentioned in his அமைதியை words. உருவாக்கும். First words are முதல் Om வார்த்தை வந்து Shanti. ஓம் சாந்தி. So we practice this நம்ம இத sound பயிற்சி பண்ணும்போது, இந்த of சவுண்ட Om நம்ம Shanti. இந்த சத்தத்த நம்ம பயிற்சி பண்ணும்போது, அதாவது ஓம் சாந்திங்கிற சத்தத்த நம்ம So பயிற்சி பண்ணும்போது, internally, அப்ப நம்ம while உள்ளுக்குள்ள வந்து saying, ஓம் we அப்படின்னு are a சொல்லும்போது, peaceful soul. நான் வந்து But சாந்தியான Shanti ஆத்மா. also means silence. சாந்தி அப்படின்னாலும் அமைதின்னு தான் அர்த்தம். In soul consciousness, in ஆத்ம the உணர்வுல silence, இருந்து, அமைதியாக I இருந்து, say, நான் I am சொல்றேன், peaceful. நான் சாந்தியான ஆத்மா அப்படின்னு. So we practice that அப்ப இத நம்ம பயிற்சி combination of பண்றோம். silence and அ peace. அமைதி மற்றும் சாந்தியோட அந்த அ Just உணர்வ நம்ப imagine பயிற்சி that what பண்றோம். comes from our heart நீங்க வந்து in this கற்பனை பண்ணி பாருங்க. peaceful mind இந்த is சாந்தியான my Baba. மனதுல என்னோட பாபாவ நான் நினைக்கிறேன். Dadi Gulzar's தாதி குல்ஜார் வந்து often used to tell us, always எப்பொழுதும் அவங்க say, சொல்லுவாங்க. எல்லா don't டைமும் இதே only தான் say சொல்லுவாங்க. Baba, but say mine. பாபான்னு மட்டும் சொல்லாதீங்க. ஆனா என்னோட Because our பாபான்னு mind சொல்லுங்க. is like ஏன்னா என்னோடது அப்டின்னா, deeply connected with ரொம்ப Baba. ஆழமாக அதுல ஒரு கனெக்ஷன் இருக்குது. Anything you say mine, ஏதாவது என்னோடது it அப்படின்னு is சொல்லும்போது, very deeply அதுல வந்து ஒரு connected. ரொம்ப அன்பு இருக்கு மற்றும் அதுல கனெக்ஷன் So இருக்கு. not only பாபான்னு that, it சொல்லாம, is our Baba. என்னோட பாபா. ஆமா, அது He is என்னோட Baba பாபா to the இல்லையா? world, அ அ but he is பாபா also உலகத்துக்கு mine. தான் இருக்காரு. ஆனா அவரு என்னோட பாபா கூட தான். அதனால So பாபான்னு actually, கூப்பிடாம this என்னோட month of பாபான்னு Holi, சொல்லுங்க. இந்த நாள் think முழுவதும் about that இத statement, நெனச்சு my பாருங்க. Baba, my என்னோட Baba, பாபா, என்னோட பாபா அப்படின்னு and see நெனச்சு what பாருங்க. experience you have. அப்புறம் என்ன அதுல அனுபவம் கிடைக்குதுன்னு நீங்க And பாருங்க. என்னோட let us பாபான்னு சொல்லும்போது. experience this blessing of closeness
to Baba. மற்றும் அந்த பாபாக்கு கூட மிக அருகில் இருப்பது போல அந்த Because when அனுபவத்த I say அனுபவம் Baba, செஞ்சு பாருங்க. my Baba, என்னோட பாபா, then மை Baba பாபா also says அப்படின்னு சொல்லும்போது, அப்ப my child. பாபாவும் சொல்லுவாங்க Then என்னோட I say, குழந்தை. wow, நான் என்னோட பாபா அப்படின்னு Baba சொல்லி அத also is அனுபவம் my செய்யும்போது, Baba. பாபாவும் என்னோட குழந்தை அப்படின்னு அவங்களும் Actually, we கூப்பிடுவாங்க. have seen இது எவ்வளவு that அற்புதமான Baba விஷயம் also இல்லையா? says அப்ப பாபா my சொல்லுவாங்க, children are சாரி my நான் child, சொல்றேன், elevated form. என்னோட பாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது, பாபாவும் சொல்லுவாங்க, So என் please குழந்தை, use என் குழந்தை. the word ம். my Baba. சோ என்னோட அடுது அப்படிங்கிற அந்த வார்த்தையை I பயன்படுத்துங்க. belong என்னோட to பாபா, Baba. Baba நான் belongs to me. பாபாக்கு சொந்தமானவங்க மற்றும் பாபா எனக்கு And சொந்தமானவங்க. whatever are my belongings, என்னோட it சொந்தமானது is எல்லாமே surrendered to Baba. அது நான் பாபா கிட்ட நான் அர்ப்பணம் And செய்றேன். then எனக்கு Baba என்ன also சொந்தமா says இருக்குதோ that அது எல்லாமே நான் பாபாக்கு அர்ப்பணம் செய்றேன். all my inheritance, all the ம். rights, என்னோட all the உரிமை, என்னோட possessions ஆஸ்தி, also belongs என்னோட to ஆ yourself. குணங்கள் எல்லாமே பாபாக்கு சொந்தமானது Creating இல்லையா? this awareness of இந்த my உணர்வு Baba, என்னோட பாபா அப்படிங்கிற அந்த not உணர்வு only உருவாக்குவது, creates the feelings of அது belonging, எனக்கு but சொந்தமானவங்கங்கிற உணர்வு மட்டும் says வராம, that I am மற்றும் நான் at the obedience of my நான் son, my Baba, கடவுளுக்கு கடவுளோட சொல் பேச்சு கேட்கும் குழந்தை. take his directions and do அவர்கிட்ட whatever இருந்து I say. கட்டளைகளை எல்லாமே எடுத்து நான் அதை Baba பற்றி also says, பின்பற்றுவேன். child, I am also மற்றும் பாபா child of கூட தான் Baba. சொல்லுவாங்க. நான் கூட தான் சொல்லுவேன், பாபா This is என்னோட so பாபான்னு மற்றும் beautiful word. பாபாவும் சொல்லுவாங்க, இது என்னோட குழந்தை Jiha அப்படின்னு. jo ji has. Yes, Baba. சோ, Yes, ஆமாம் பாபா. Baba. இந்த And வார்த்தையை Baba நம்ம says, child, I am பயன்படுத்துவோம். also present ஆ, for ஆ, you. ஆமா பாபா, நான் உங்களுக்காக So அப்படின்னு நம்ம every சொல்லும்போது, quality பாபாவும் நமக்கு says சொல்லுவாங்க, yes. ஆமா குழந்தை, நான் உனக்காக Yes, இருக்கிறேன்னு Baba. பாபாவும் சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகள் And எல்லாம் அனுபவம் செஞ்சு பாருங்க. ரொம்ப so what அற்புதமா we will இருக்கும். do is சோ, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, whenever any time எப்பல்லாம் நமக்கு எங்க this is இருந்தாலும் சரி, my body இது and this என்னோட is what உடல். I have to do, இது என்னோட உடல். I will do with my Baba. இது என்னோட I will உடல். say நான் with என்னோட my பாபா Baba. கூட நான் செய்வேன். So என்னோட keep பாபா. using this word, my இது Baba. இந்த வார்த்தை என்னோட பாபா, என்னோட It's a பாபாங்கிற beautiful வார்த்தைய way not only for பயன்படுத்திக்கிட்டே my இருங்க. closeness to அது Baba, எனக்கு பாபா கூட ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாரி அந்த but with the அற்புதமான உணர்வு awareness மட்டும் also இல்லாது, மற்றும் மத்தவங்களுக்கும் that அந்த I can ஆ also say my Baba, my என்னோட Baba. பாபா அப்படின்னு அவங்க சொல்றதுக்கும் நம்ம அவங்கள Because ஞாபகப்படுத்தணும். when they will say my Baba, என்னோட பாபான்னு அவங்க சொல்லும்போது, then they will also have similar மற்றும் experience. அவங்களுக்கும் அந்த ஒரு And just like உற்சாகமாக when இருக்கும். they அப்ப say நானும் my சொல்லுவேன், மை Baba, பாபா அப்படின்னு அவங்களுக்கும் அந்த உற்சாகம் இருக்கும். சோ, we நம்ம receive சொல்றதும் இல்லாம மத்தவங்களுக்கும் அத ஞாபகப்படுத்தணும். and என்னோட this is பாபான்னு why சொல்லுங்கன்னு. I like அதனால the தான் blessing Baba said பாபா சொல்றாங்க, ஆசீர்வாதத்த that குடுக்குறாங்க. when you are saying நீங்க my Baba, எப்பொழுதெல்லாம் என்னோட the பாபான்னு closeness with Baba சொல்கிறீங்களோ, is அப்ப very different. அந்த பாபா கிட்ட அந்த க்ளோஸ்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். Baba actually is always close to us, பாபா but எப்பொழுதும் we நம்ம கூட distance க்ளோஸாக தான் ourselves. இருப்பாங்க. ஆனா நம்ப மை பாபா அப்படின்னு சொல்லணும். We distance ourselves. நம்ப தான் பாபா கிட்ட இருந்து தூரமாக விலகி போயிட்டு இருக்கோம். பாபா எப்பவும் நம்ம But கூட when தான் any இருக்காங்க. ஆனா time நம்ப தான் we will come பாபா back விட்டு ரொம்ப தூரமாக போயிட்டு and இருக்கோம். they சோ, say, ஆனா come என்னோட near, பாபா நீங்க be with சொல்லும்போது, my Baba, மறுபடியும் நம்ம பாபா கிட்ட மிக then அருகில் ரொம்ப Gulzar க்ளோஸாக also ஆயிடுறோம். confessed that தாதி குல்ஜார் இது ஒரு பெரிய உதாரணம். அவங்க even when she was listening to அவங்க service news or situation, சேவையோட நியூஸ் scenes of பத்தி, இல்ல ஏதோ drama, ஒரு சூழ்நிலை, டிராமாவோட சீன்ஸ பத்தி கேட்கும்போது கூட, she used to feel அவங்க like, எப்பொழுதும் I'm not listening, they are telling நான் இத Baba. பத்தி And we also feel நான் that எதுவுமே same கேட்கல. அவங்க way. பாபா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க We are அப்படின்னு தாதி telling the குல்ஜார் truth சொல்லுவாங்க. as if Baba is listening. அவங்க சொல்றது So எப்படின்னா, பாபா interesting கேட்பது that போல we அவங்க can see சொல்லுவாங்க. that closeness அந்த with ஒரு Baba ஒரு க்ளோஸ் ரிலேஷன் அவங்க by உறவ listening அவங்க to பாப்பாங்க. Baba. நான் And கேட்கல, when we are பாபா telling கேட்டுட்டு இருக்காங்க Baba, அப்படின்னு because what we சொல்லுவாங்க. சோ, know பாபா கிட்ட அவ்ளோ at the க்ளோஸா moment of தாதி listening. குல்ஜார் இருந்தாங்க. So such beautiful way of அந்த ரொம்ப அற்புதமான வழிமுறைய being தாதி with குல்ஜார் them, not only பயன்படுத்துனாங்க. closeness பாபா கிட்ட ரொம்ப and then க்ளோஸா becoming இருப்பது like Baba. மற்றும் பாபா மாரியே இருப்பது. இது I 2ம் think this month of March is அனுபவம் so செஞ்சு பாருங்க. இந்த beautiful. மாதம் மார்ச் மாசம் நம்ம இது மாரி தான் கொண்டாடணும். பாபா கூட That ரொம்ப we will be க்ளோஸா இருக்கணும் and மற்றும் Baba பாபாக்கு become me. சமமாக இருக்கணும். பாபா எப்படி And I முழுமையா will இருக்காரோ, also become like நானும் him. முழுமையாக இருக்கணும். So not only அதனால நம்ம just taking simple efforts, நம்ம but this ரொம்ப month of சுலபமான March is முயற்சி மட்டும் unique. பண்ணாம, மார்ச் மாதம் Extraordinary ரொம்ப efforts நெறைய அ good விசேஷமான efforts
முயற்சிகள், so within நன்மையான my முயற்சிகள் நம்ம words, பண்ணணும். என்னோட வார்த்தைகள், என்னோட செயல்கள் மூலியமா I நல்ல can say முயற்சி நான் yes, பண்ணணும். it is very, நான் very பாபா important. கூடவே இருப்பேன். பாபா கூட மிக So அருகில் இருப்பேன். அதனால I think most of you must have நீங்க எல்லாரும் வந்து met இத Dadi பத்தி Gulzar. தாதி குல்சர நீங்க சந்திச்சிருப்பீங்கன்னு If not நெனைக்கிறேன். Dadi Gulzar, then definitely Awek Bapdada. தாதி குல்சர சந்திக்கலாம்னு கண்டிப்பாக நீங்க And அவ்யக்த் those who பாப் went தாதாவ to Madhuban சந்திச்சிருப்பீங்க. to யார் visit யாரெல்லாம் Awek மதுபன் Bapdada போயிருக்கீங்களோ, அவங்க வந்து would பாப் have met தாதாவ Dadi அ Gulzar or சந்திக்கும்போது met தாதி maybe குல்சர நீங்க attended சந்திச்சிருப்பீங்க. Awek Bapdada lecture மற்றும் talk அவ்யக்த் பாப் would தாதாவ speak வந்து to all of us. அந்த அவ்யக்த் பாப் தாதா வந்து Some தாதி குல்சர் உடல were பயன்படுத்தி அவங்க very, நம்ம very, எல்லாத்துக்கிட்டயும் பேசிட்டு இருந்தாங்க. very attentive, ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பாங்க. but not alertness. So அலர்ட்டாக they were இருப்பது கிடையாது. way of being aware of everything, but not alert. அதாவது நம்ம எல்லாத்த பத்தி உணர்வு Because இருக்கணும். ஆனா அலர்ட்டாக sudden இருக்கக்கூடாது. tension came on. சூக்ஷ்மமான டென்ஷன் கூட நமக்கு வரும். சோ கவனமாக இருக்கணும். So அலர்ட்டாக Baba இருக்க gave தேவையில்ல, this கவனமாக இருக்கணும். example that when உதாரணம் we வந்து A from attention, it becomes tension. டென்ஷன்ல இருந்து So that also is a very, very அட்டென்ஷன்ல simple இருந்து ஏ mindset. எடுத்துட்டீங்க. அதாவது அந்த ஏங்கிற வார்த்தை That எடுத்தீங்களா டென்ஷன் ஆயிரும் not அப்படின்னு tension, சொல்றாங்க. but just சோ attention. நமக்கு டென்ஷன் தேவையில்ல. All the அட்டென்ஷன் மட்டும் time, இருந்தா just போதும். awareness, remembrance, எல்லா and நேரமும் உணர்வுல sensitivity இருக்கணும் மற்றும் praises நினைவு of செஞ்சுக்கிட்டே Baba. இருங்க மற்றும் Because பாபாவோட அ sensitivity hogi, that I அந்த really புகழ want பாடிக்கிட்டே to இருங்க. underline all the time. எல்லா நேரமும் Sing பாபாவோட the புகழ praise of பாடிக்கிட்டே Baba. இருங்க. பாபாவ Pick பத்தி one of புகழ் the quality, ஒரே ஒரு qualities. தரத்தை We எடுத்து don't praise பாபாவோட குணத்த பாடிக்கிட்டே significantly, இருங்க. but it's from our heart. நம்மளோட We இதயத்துல இருந்து sincerely praise பாபாவோட Baba because he's my Baba. So my Baba is very sweet, very lovely, என்னோட பாபா இனிமையான பாபா. sweet like Baba. நானும் வந்து பாபா மாரி So இனிமையாக இருக்கணும். celebrating the life of இத Dadi வந்து Gulzar தாதி குல்சாரோட வாழ்க்கைய கொண்டாடுற மாதம் இது. and மற்றும் this creating this sound of silence in us also. அமைதியை நமக்குள்ள உருவாக்குவது. அது கூட And it's not just Om Shanti, but அது வந்து ஓம் every சாந்தி word மட்டும் should be கிடையாது. sound ஒரு ஒரு so வார்த்தையும் நம்ம that there பேசுறது is வந்து silence. அதுல வந்து இனிமையான All அமைதி இருக்கணும். is the awareness of Om Shanti. மற்றும் ஓம் சாந்திங்கிற அந்த உணர்வுலயே நம்ம I, பேசணும். Om வார்த்தைகள் ஒரு ஒரு Shanti, வார்த்தையும். another person, all நானும் souls ஓம் present, சாந்தி மற்றும் மத்த மனிதரும் மத்த ஆத்மாக்களும் என் கூட இருக்கிறவங்களும் ஓம் shanti-ful, சாந்தி. talking to நான் everybody, ரொம்ப and சாந்தி வாய்ந்த ஆத்மா. so மத்தவங்கள்ட்ட I பேசுற அந்த become ஆத்மாவும் சாந்தியான absolutely ஆத்மா. alive. சோ அந்த மாரி அப்ப And நான் பேசுறதும் ரொம்ப everybody சாந்தியாக should be இருக்கணும். peaceful. நான் வந்து சாந்தியாக இருந்து நான் சாந்தியாக So பேசினாதான் அந்த ஆத்மாவும் சாந்திய let அனுபவம் us செய்ய all முடியும். practice சோ இத நம்ம எல்லாரும் பயிற்சி பண்ணி பார்க்கலாம். Om Shanti ஓம் and சாந்தி my Baba. என்னோட பாபா. ஓம் சாந்தி மற்றும் என்னோட பாபா. When you say Om Shanti, ஓம் deeply சாந்தி feel that சொல்லும்போது உள்ள everything உள்ள வந்து arises நீங்க ஆ உள்ள ஆழமாக எல்லாமே உருவாகும். and in silence be peaceful. அமைதியாக சாந்தியாக இருப்போம். And from there say my Baba. அங்கிருந்து So நீங்க I சொல்லுங்க think என்னோட பாபா அப்படின்னு சொல்லுங்க. அந்த this அமைதி month of சாந்தி நிலையில March is இருந்து special for us. என்னோட பாபா அப்படின்னு சொல்லுங்க. இந்த மாதம் வந்து ரொம்ப And விசேஷமான மாதம். yes, we ஆமா. all will be together நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்க in போறோம். Shantivan and Madhuban, சாந்திவன்ல மதுபன்ல எல்லாரும் நம்ம Pandavan எல்லாரும் சேர்ந்து இருக்க everywhere. போறோம். பாண்டவ பவன் எல்லா இடத்துலயும். So my greetings and என்னோட my வாழ்த்துக்கள் love to மற்றும் each one of you. என்னோட அன்பு எல்லாத்துக்கும் இருக்கிறது. And just keep saying my Baba. அதாவது தொடர்ந்து வந்து என்னோட பாபா என்னோட பாபான்னு பாடிக்கிட்டே இருங்க. ஓம் சாந்தி. Welcome to our Vikti journey, Mama's Murli, the lucky and lovely star who listened, churned, imbibed, and inspired.
ये सभी चीजें சோ இப்ப समझने இது की எல்லா விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். பாருங்க, எந்த விஷயத்துல வந்து பரமாத்மா உட்கார்ந்து நமக்கு எல்லா விஷயத்தையும் புரிய வைக்கிறாரு. இந்த சாஸ்திரத்துல கூட என்ன மாரி வித்தியாசமாக எழுதி வச்சிருக்கு. ஏன்னா அவங்கலாம் பின்னாடி வந்தவங்க. சோ அவங்க உண்மைய எழுதி வைக்காம எல்லாமே தலைகீழாக எழுதி வச்சிருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு குரங்கு மற்றும் பசு இருக்குதுன்னா, அவங்க வந்து மனிதர்கள் மாரி. सभा में गई है, हाँ, वो जाकर के லக்ஷ்மி बोल रही है நாராயண் कि வந்து महाराज லக்ஷ்மியோட घर में लगी கூட்டத்துல है लक्ष्मी, हाँ, போம்போது उनके அவங்க வந்து ऐसा அ था அ तो அவங்க नारद வந்து அவங்களோட துணையை नारद भी इसलिए தேர்ந்தெடுக்க बोले थे வேண்டிய நிலை कि இருந்தது. आठ आठ ऐसा करता रहा तो भाई अभी हमें वो बढ़ेंगी तो उसको आ गई சோ बात तो फिर निकल லக்ஷ்மிய गया कि கல்யாணம் मुझे பண்ணிக்கிறவங்கள கூப்பிட்டு मुझे கேட்டாங்க. நீங்க बताया नहीं லக்ஷ்மிய थी கல்யாணம் तो பண்ணிக்கிறதுக்கு अपनी உங்களுக்கு कसम தகுதி कौन இருக்கா तो அப்படின்னு उसमें आई நீங்க नारद யாருன்னு. तो उसने சோ बोला நீங்க कि வந்து अभी तो கண்ணாடி ऐसे குடுத்து दिखाई அவங்க पड़ती दिखाई முகத்த पड़ती நீங்களே अभी तो பாருங்கன்னு अंदर பார்த்தோம்னா, करके அவங்க முகத்த जो பார்க்கும்போது नीचे அது अंदर की குரங்காக नहीं है இருந்தது. वो இது வந்து ऐसी குரங்கு दिखाई அது पड़ती அப்படின்னு तो அர்த்தம் बच्चे கிடையாது. அது क्या வந்து बोले என்ன बताइए அர்த்தம்னா बताइए 5 अरे तो விகாரங்களோட उसकी बात कही वो இது. कहाँ की சோ थी இந்த कौन இந்த सी स्वयंवर கண்ணாடி कहते வந்து हैं 5 स्वयंवर விகாரங்களோட ये भी एक இத था காமிக்குது. स्वयंवर स्वयंवर का मतलब क्या हम स्वयं को ஷாம்பர் एक அப்படின்னா நம்மள நாமளே ऐसे का மாத்துறது. मतलब है அதுதான் வந்து हम नर ஷாம்பர். से நம்ம नारायण வந்து नारी से சாதாரண மனிதர்ல लक्ष्मी இருந்து हाँ நாராயணான்னு மற்றும் சாதாரண ये மனிதன்ல இருந்து समझा லக்ஷ்மியாகவும் ये मतलब மாறுவது. क्या है அதுதான் அந்த इसको மாற்றத்தை கொண்டு स्वयंवर வர்றது. सभा कही அதுதான் जाती வந்து है तो சுயம்வர் सतयुग அப்படிங்கிற में कोई கூட்டம்னு लक्ष्मी சொல்றாங்க. मिलेंगी और சத்தியுகத்துல स्वयंवर வந்து वो तो லக்ஷ்மி राजवाड़ी में நாராயண் रहता है எதுக்கு उसको रहता है சயம்வர்ல வராங்க? वो ஏன்னா तो அவங்க ஆல்ரெடி लक्ष्मी रहती है மாற்றம் जैसे அடைஞ்சு जैसे அவங்க लक्ष्मी உயர்ந்த जाके நிலையில हाँ இருக்காங்க. बाहर निकल के ढूंढेंगी அங்க हाँ வந்து उनको मिला ही नहीं उनका ஆஹ் परिवार पता ही नहीं है किसके साथ है कि उसी समय चल करके ढूंढेंगी हाँ नहीं ऐसा नहीं होता है ये है असल अभी की बात है कि परमात्मा आया है तो அதாவது परमात्मा இப்பதான் அத आके வந்து ये சொல்லியிருக்காங்க. स्वयंवर हाँ பரமாத்மா வந்து सभा இந்த को கூட்டத்துல வந்து நமக்கு स्थापित சுய कर करके மாற்றத்தை ये கொண்டு सब வராரு. इसमें हर சோ एक இந்த नर को क्या கூட்டத்துல स्वयं இருந்து को ஒரு ஒரு स्वयं மனிதரும் हाँ सेल्फ को மாறி वर லக்ஷ்மியாகவும் सेल्फ को அவங்க कैसे சுயமாக हम மாற்றத்தை सेल्फ கொண்டு कहते வராங்க. हैं हमारी சோ இது सेल्फ வந்து हाँ உண்மையான மாற்றம். அவங்க नारायण நிலைய नारायण மாற்றுவது. सुंदर से சாதாரண नारायण மனிதர்ல இருந்து अभी நாராயணாக वो மாறுறது மற்றும் अभी லக்ஷ்மியாக वर மாறுவது. नारायण இப்ப नारी நம்ம से இது எல்லாத்தையும் लक्ष्मी மறந்துட்டோம். वर மறுபடியும் हाँ वो நாராயணாக कैसे நம்ம மாறணும். லக்ஷ்மியாக देखो நாராயணாக நம்ம कैसे तो மாறணும். हमारा சோ सतयुग நம்ம में भी நம்ம சுயமாகவும் நம்ம वही மாறணும் रहेगी மற்றும் हाँ சத்தியுகத்துல वैसा நம்ம வந்து और स्वयं தூய்மையான वो रह गया அஹ் अभी அஹ் चेंज हुआ ना तो अब தூய்மையான चेंज हुआ ஜோடியாக हाँ நம்ம வருவோம். बाकी उसमें இதுதான் कोई स्वयंवर சுயம்வரம் ऐसा है कि சுயம்வரத்தோட हाँ உண்மையான जैसे அர்த்தம் बच्चे என்று लोग भी சொல்றாங்க. अपने बच्चे लोग சுயம்வரம் को हाँ அப்படின்னா அதுதான் एक दूसरे உண்மையான के यहाँ அர்த்தம். चलेंगे नहीं ऐसी बातें नहीं होती वहाँ तो बड़ा मर्यादा से कायदे से அந்த कानून மாதிரி से விஷயம்லாம் அது तो ये சத்தியுகத்துல सभी चीजें நடக்காது. समझने की तो ये சோ सब இது है எல்லாமே जैसे நம்ம स्वयं புரிஞ்சுக்கணும். இது वो எல்லாமே வந்து कैसे हाँ வேதாகத்துல कैसे தப்பா बनती எழுத हाँ வச்சிருக்காங்க. बहुत ஏன்னா अच्छे अच्छे அவங்கலாம் வந்து बच्चों को கதை पढ़ा கதையா के எழுதி परिवार वச்சிருக்காங்க. को रुला देती है रड़ा देती हैं एकदम ऐसी ऐसी चीजें ये इतनी पिक्चर அவங்க बनी है படிக்கிறவங்கள ये கூட हाँ அழுக வர ये மாதிரி ये எழுதி स्टोरी வச்சிருக்காங்க. स्टोरी சோ है இதெல்லாம் ऐसी है உண்மையான கதை इसमें बड़ी கிடையாது. स्टोरी இதெல்லாம் हाँ வந்து हाँ யாரோல इसमें உருவாக்கப்பட்டு शास्त्रकार இருக்கிறது. बड़ी बढ़िया अच्छी अच्छी ढंग से சோ बता அவங்க करके அந்த हाँ எழுதுறவங்க கூட और சாஸ்திரத்தை எழுதுறவங்க கூட और உட்காந்து जोगी பயங்கரமா जाने திங்க் பண்ணி वाले எழுதி இருக்காங்க. ज्ञानी ஆனா वाले இதெல்லாம் वो लोग உண்மையா क्या நடந்தது जैसा கிடையாது. बंडल सेनापति அவங்களாம் ऐसा வித்தியாசமான कोई ஒரு हाँ கதையே அவங்களே वैसा எழுதி வச்சிருக்காங்க. वो இந்த सब மாதிரி है நடந்திருக்கும், இந்த மாதிரி तो நடந்திருக்கும் इसीलिए அப்படின்னு. ये सभी बातें அதனால समझने இந்த की விஷயத்த எல்லாமே इसलिए அவங்க तो कहते हैं अभी தப்பு जैसे பண்ணி भूल வச்சிருக்காங்க. गए அதனால भूल அப்பா इसलिए சொல்றாங்க, இது कि अपना எல்லாத்தையும் ही பார்த்து बनाया है குழப்பம் अपना ही भूल அடையாதீங்க. गए हाँ? இது तो எல்லாத்தையும் பார்த்து आपको குழப்பம் उसने அடைஞ்சீங்க अपने அப்படின்னா हाथ से நீங்க என்ன बनाया நீங்க है और மறந்துருவீங்க. यूं कर करके मुझे तो मेरे को बुला दिया है हाँ? मुझे ही बुला दिया कि என்ன परमात्मा என்ன ने மறக்க आपको கூடாது बुलाया நீங்க. अपने हाथ ஏன் से என்ன खुद कर மறக்கறீங்க? दिया என்ன तो மறக்க इसलिए கூடாது. अपना என்ன ही अवतार மறந்தீங்கன்னா நீங்க लेकर हाँ உங்கள நீங்களே और फिर மறந்துடுவீங்க. अपने आप को ही मुझा दिया है அப்ப உங்களுக்கு ऐसे இன்னும் करके குழப்பம் दिखाया है அதிகமா தான் और ஆகும். सभी அதனால कहते थे இப்ப इसको भूलो உலகத்தோட निலை எப்படி हाँ இருக்குன்னு इसमें பாருங்க. मुझे हो अब इसको भूलो इसीलिए इसको कहती है भूला भुलाइया ம். ये देखा नहीं சோ हमने குழப்பத்த देखा நீங்க கொண்டு வராதீங்க. ऐसा भी देखा है उसमें बनाते हैं ऐसे रास्ते बनाते हैं वहाँ लखनऊ में भी है बारादरी बारादरी कहते हैं उसको और रास्ता ऐसा होता है यदि कोई गाइड न मिले ना तो पार न निकल सके जाए तो सामने रास्ता है परंतु जाएंगे तो दीवार आ जाएंगी हाँ रास्ता बंद हाँ तो देखा है कभी बनाते हैं बहुत बनाते हैं ऐसे वहाँ भी रखते हैं जब ये आती है क्या निकालते हैं एग्जीबिशन होती है या सर्कस होती है या ये सब ऐसी चीजें होती है तो बनाते हैं तो दिखलाते हैं तो ये सभी होती है कि रास्ता मूंझने का जिसको कहते हैं भूला भुलाइया ऐसा रास्ते रखते हैं जब तक गाइड न मिले ना तो पार नहीं कर सके जाएगा रास्ता देखेगा पर तो आगे चलेगा तो आगे सामने दीवार आ जाएंगे किधर से निकले मुझे ऐसे वो बारादरी लखनऊ में भी है हम गए थे तो देखने के लिए क्योंकि हमको मिसाल देना पड़ता है ना हाँ दृष्टांत समझाने के लिए तो हमने कहा देखें तो सही क्या है कैसा है हम तो भाई मूझ गए थे तो गाइड वो क्या कर रहा था गाइड घड़ी घड़ी वो गुम हो जाता था वो अपने रास्ते तो पता था ना वो निकल जाता था हम तो रह जाते थे अरे इधर का फिर उसको बुलाते थे हाँ हाँ तो फिर आकर करके हाजिर होता था फिर ले चला वो समझता था देखें ये आदमी लोग कैसे है तो ये होते लखनऊ में है बारादरी आप जाएंगे अभी नहीं देखना जब कभी जाओ अपना सेंटर है वहाँ
Shanti. So tomorrow is Thursday, so we will offer bhog to Baba in between 7 to 7:30, and rest of the schedule will remain same, including our 3 times yoga bhakti during the day. So now I would like to invite our dear angel sister, Sister Kala, and we'll get our homework. Om Shanti. Om ஓம் Shanti. சாந்தி. Om Shanti, ஓம் சாந்தி everyone. எல்லோருக்கும். Wonderful ரொம்ப to அற்புதம். be together again நம்ம எல்லாரும் every கூட்டத்துல evening ஒன்னாக இருப்பது, தினமும் சாயந்தர வேளையில ஒன்னாக இருப்பது especially ரொம்ப in the அற்புதமான presence of விஷயம். ஆஹ் Dadi தாதி Gulzar. குல்ஜாரோட அந்த Of course, all the தலைப்புல Dadis, நம்ம all இருந்து ancestor souls எல்லா of this Shakti தாதிகளும் எல்லா Police, ஆன்செஸ்டர் Avyakti Parivar, ஆத்மாக்களும் அவ்யக்தி might be பரிவார present. பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லையா? They must be all listening to அவங்க Avyakti எல்லாரும் Parivar, அவ்யக்தி பரிவார கேட்டுட்டு or இருப்பாங்கன்னு might be நினைக்கிறேன். just be getting the vibrations of மற்றும் it. இல்லைனாலும் அந்த But அதிர்வலைகள் அவங்களுக்கு போய் but சேரும்னு நினைக்கிறேன். these few days இந்த we get சில to நாட்கள் நம்ம நமக்கு அந்த journey பாக்கியம் with இருக்கு. Dadi Gulzar தாதி குல்ஜாரோட விஷயத்த பத்தி நம்ம and one of பேசுறோம். the அந்த பாக்கியம் greatest நமக்கு கிடைச்சிருக்கு. advantages that we ஒரு have in ஒரு Brahmin life பயணம் ஒரு பிராமின் is to வாழ்க்கையில have great souls, பெரிய great ஆத்மாக்களோட, மகான் effort ஆத்மாக்களோட, makers, மகான் not just great ஆத்மாக்கள் souls மற்றும் because they live முயற்சி, there, but we have actually watched them make effort அவங்க எப்படி முயற்சி and பண்ணி அந்த பெரிய see the நிலையை fruition of their உயர்ந்த effort, நிலையை merged in அடைஞ்சிருக்காங்க. the effort, and the effort merged in the fruition both, right? So as you heard very beautifully, Dadiji's presence, silent presence. On the தாதிஜி one hand, you can அமைதியாக say that she இருப்பது, has the nature of ஒண்ணு silence, அவங்க ரொம்ப அமைதியாக இருப்பாங்க but on the other இயற்கையாகவே, hand, மற்றும் also the இரண்டாவது deep, deep அவங்க ரொம்ப practices, ஆழமாக அந்த the பயிற்சி deep பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, effort, அந்த முயற்சி incognito பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. effort that ரொம்ப she puts in அழிவற்ற making right from முயற்சி day one, பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. actually. நாள் 1ல இருந்து அவங்க அந்த Even முயற்சி knowing பண்ணிக்கிட்டே for a இருந்தாங்க. fact that she is directly God's instrument, அவங்க கடவுளோட but really giving நேரடி herself கருவி. 100%. அவங்க To those guiding 100% அவங்க vibrations. பாபா என்ன சொன்னாங்களோ அப்படியே And I கேட்டு think today நடந்துக்கிட்டாங்க. you all must have felt Mohini Didi coming from the subtle region, right? மோனி தீதி சூக்ஷ்ம உலகத்துல இருந்து வரத Did நீங்க you feel that பார்த்திருப்பீங்கன்னு subtle நினைக்கிறீங்க. presence அந்த சூக்ஷ்ம that she was sharing பிரசன்ஸ in பாத்தீங்களா? the air? ம், மோனி தீதி So yes, she is in the air, ஆமா, மோனி தீதி but she இப்ப has given this beautiful ஃப்ளைட்ல message இருக்காங்க. for ஆனா இந்த today, அற்புதமான which மெசேஜ் நமக்கு happens to கொடுத்திருக்காங்க. be the day that we practiced Om Shanti ஓம் Mahamantra. சாந்தி அந்த பெரிய And of மந்த்ராவை course, how நம்ம it connects with பிராக்டிஸ் பண்ணும்போது, the second Mahamantra, and that இரண்டாவது மந்திரம் என்னன்னா, Mera Baba, என்னோட பாபா, Dil Se. இதயத்துல இருந்து கூறுவது Now என்னோட there are பாபா என்று. several qualities or virtues that she நிறைய spoke about, குணங்கள் and பேசியிருக்காங்க I இத பத்தி. liked very much எனக்கு ரொம்ப பிடிச்சது some of those என்னன்னா, qualities. But சில குணங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது. before anything, actually, her whole speech was really to take us அவங்க beyond. முழு ஸ்பீச்சும் அது எல்லையற்ற நிலையை This நம்ம is what எடுத்துட்டு போற sometimes மாதிரி Didi இருந்தது. says, Avyakt Bapdada, when he comes, he says, அவ்யக்த் பாப்தாதா Bapdada சொன்னாங்க, comes from silence into பாப்தாதா silence into perfection அமைதியாக இருந்து அந்த into silence. So we சத்தமான heard that உலகத்துக்குள்ள exact வராங்க. word in the Murli ம். many times. It முரளியில நிறைய continues வாட்டி to அந்த really வார்த்தை fascinate திரும்ப me. திரும்ப வந்திருக்கு, இல்லையா? அமைதியில And இருந்து we saw சத்தத்துல that வருவது over the years, மற்றும் Dadi சத்தத்துல Gulzar அமைதியை கொண்டு developed the வருவது. same skill சோ தாதி of குல்ஜர் coming அந்த from that அதே place of விஷயத்த அவங்க silence where she பண்ணிருவாங்க. stayed அவங்க ரொம்ப into sound அமைதியாக இருந்து in அவங்க order to take us into that stage of silence. So beautiful, beautiful quality. Her ரொம்ப அற்புதமான குணம். அவங்க and I was ரொம்ப நல்ல thinking, குழந்தையாக இருந்தாங்க where does பாபா கிட்ட. obedience come from? சொல் பேச்சு It கேட்பது அது really எங்க comes இருந்து வரும்? from அது love. அது அன்பால வர வேண்டியது, இல்லையா? Somebody that you love, இப்ப யாரையாவது நமக்கு ரொம்ப you want them பிடிச்சிருக்கு, to go on ரொம்ப to do அன்பாக இருக்கிறோம் wonderful. அப்படின்னா, அவங்க என்ன So சொல்றாங்களோ நம்ம கேட்கணும்னு ஆசைப்படுவோம், 100% இல்லையா? obedience. 100% அவங்க சொல்றத நம்ம அப்படியே கேட்போம். And we ஏன்னா must அவங்க மேல நம்ம cannot அன்பு wait வச்சிருக்கோம், for இல்லையா? Baba to tell, but we have to பாபா ask Baba every time.
ஒரு விஷயமும் அவங்க இந்த பாபா சொல்றதுக்கு முன்னாடி அவங்க தாதி குல்சர் நான் பாபா கிட்ட கேட்டு கேட்டு தான் பண்ணுவாங்களாம். எவ்வளவு அற்புதமான விஷயம் இல்ல. ஒண்ணொண்ணு பாபா கிட்ட கேட்டு பண்றது. பாபா சொல்றதுக்கு முன்னாடி பாபா கிட்ட போய் பாபா கேக்குறது. ம். அ யாருகிட்ட அ அதாவது யார்கிட்டயோ கேட்கறது, பாபா கேட்கிற மாரியே தாதி குல்சர் கேட்பாங்களாம். இந்த மனிதர் என்கிட்ட பேசல. ஆனா இந்த மனிதர் பாபா கிட்ட பேசுறாங்க. அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு தாதி குல்சர் வச்சிருந்தாங்க. அது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். பாபா கிட்ட எவ்வளவு க்ளோஸா இருந்தா அவங்க அந்த மாரி பண்ண முடியும். மற்றும் எல்லாத்த பத்தியும் அந்த உணர்விலே இருக்கிறது. ஆனா, அத பத்தி கவலைப்படாம இருக்கிறது. எல்லாத்த பத்தியும் தெரியும். ஆனா, அத பத்தி எவ்வளவு விஷயம் உங்களுக்கு தெரியுமோ, இந்த உலகத்துல எவ்வளவு விஷயம் நடக்குதோ, அத பத்தி நம்ம தெரியற அளவுக்கு அப்ப நமக்கு நெறைய டென்ஷன் நமக்கு வரும் இல்லையா? அவங்களுக்கு வித்தியாசமா இருந்தது தாதி குல்சருக்கு. எல்லாத்த பத்தியும் தெரியும். ஆனா எந்த டென்ஷனும் இல்ல. நான் தாதியோட ஒரு வாட்டி நான் பயணம் பண்ணிட்டு இருந்தேன். அ என்னோட பிராமண வாழ்க்கையில ஆரம்பத்துல நான் தாதியோட டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க அவங்க ரொம்ப விடுபட்டு இருப்பாங்க. அவங்க எத பத்தியும் கவலை இல்லாம இருப்பாங்கன்னு நான் நெனச்சிட்டு இருந்தேன். ஆனா, எங்க போனாலும் சரி, அவங்க எல்லாத்துலயுமே அந்த அந்த என்ன நடக்குது, வேற எல்லா இடத்துலயும் என்ன நடக்குதுங்கிறது பார்க்கறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஆனா, ஒரே நொடியில அவங்க டக்குன்னு அத விடுபட்டு இருப்பாங்க. அ அவங்க குழந்தை மாரியே என்ன நடக்குதுங்கிற கேட்கறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஆனா கேட்டதுக்கு அப்புறம் டக்குன்னு ஒரு நொடியில அவங்க அப்படியே எல்லாத்துலயும் விடுபட்டு இருப்பாங்க. சோ எல்லாத்த பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டும், அத பத்தி கவலைப்படாம, அத பத்தி எதுவுமே உள்ளுக்குள்ள கொண்டு போலாம இருப்பதுதான் ஒரு ஒரு குணம் தாதியோடது. அதையும் நம்ம நெனச்சு பார்க்கணும். மற்றும் பாபாவோட புகழ பாடுவது. அதாவது இதயத்துல இருந்து நம்ம உண்மையாக பாபாவ பத்தி பாடுவது. ஓம் சாந்தி ஓம் நம்ம சொல்லம்போது, நான் அதுலருந்து எனக்கு நெறைய கிடைச்சது. இதுதான் ஒரே ஒரு மந்த்ரா நமக்கு. அதாவது உலகத்தின் மந்த்ரா ஓம் சாந்தி. இந்த ம இந்த மந்த்ராவ நம்ம திரும்ப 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 நம்ப பயிற்சி பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா, இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமா இது தேவைப்படுறது சாந்தி தான் எல்லாத்துக்கும். What really happens in that stage of Om Shanti is that ஓம் சாந்தி அப்படின்னு சொல்லும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லாமே உருவாகும். நம்ம எத பத்தியும் நாம் நினைக்கிறதில்ல. நம்ம எத பத்தியும் கவலைப்படுறதில்ல. ஆனா எல்லாமே அந்த ஓம் சாந்திங்கிற ஒரே ஒரு ஸ்லோகன், ஒரே ஒரு மந்திரம் ஓம் சாந்திங்கிறதுல நான் சாந்தியான ஆத்மாங்கிறதுல உள்ள இருக்கிறது. அதுக்கப்புறம் கூட நம்ம அந்த நிலையில இருந்து அத நம்மளோட பாபா மேல அந்த அன்ப உருவாக்குவதற்கு என்னோட பாபா அப்படிங்கிற அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தணும். என்னோட பாபா. இதயத்துல இருந்து நான் சொல்லணும். என்னோட பாபா அப்படின்னு. இதுல ஒரு அற்புதமான ஒரு தொடர்பு இருக்கிறது. நம்ம ஓம் சாந்திங்கிற நிலையில இருந்து என்ன உருவாகுது? அந்த நிலையில இருக்கும்போது என்ன உருவாகுதுன்னா, என்னோட பாபா அப்படிங்கிறது உருவாகுது. நம்ம எல்லாரும் இத பத்தி கேட்டிருக்கோம். தாதி குல்ஜார் என்னோட பாபான்னு சொல்லுவாங்க. உரிமையாக சொல்லுவாங்க. தாதி குல்ஜார் என்னோட பாபான்னு சொல்லும்போது நீங்க என்ன உணர்ந்தீங்க? நீங்க அத உணர்ந்தீங்க இல்லையா? அவங்களோட உரிமை பாபா மேல இருக்கிற உரிமை நமக்கும் அந்த அனுபவத்த குடுத்திருக்கு. எனக்கும் அந்த உரிமை இருக்குது பாபா மேல அப்படிங்கிறது தெரியுது. அ அது ரொம்ப மிக உண்மையான விஷயம். ரொம்ப ரொம்ப ஆழமான விஷயம். அந்த உறவ அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. என்னோட பாபா, என்னோட பாபா அப்படிங்கிற அந்த உறவ. அது ஒரு அதிகாரம் பாபா மேல நம்ம வைக்கிறது. நம்ம கடவுள் கிட்ட வரும்போது, நம்ம பாபா கிட்ட வரும்போது, ஞானத்துக்குள்ள வரும்போது, நம்ம நினைப்போம். கடவுள் கடவுள் எல்லாத்துக்கும் கடவுள் அப்படிங்கிற மாரி நம்ம நினைச்சுட்டு இருப்போம். ஆனா திடீர்னு நமக்கு தெரியும். அவரு என்னோடது மட்டும் தான். எனக்கு சொந்தமானவங்க மட்டும் தான். நம்ம இத அவர்கிட்ட சண்டை போட போறது இல்லையா? அ நான் சொல்றேன் என்னோட பாபா, நீங்க சொல்றீங்க என்னோட பாபான்னு நம்ம போய் பாபா கிட்ட சண்டை போடுறது கிடையாது. அவர புடுங்குறது கிடையாது. ஆனா இதுல பொறாம கிடையாது. இதுல சண்டை கிடையாது. இதுல எந்த காம்படிஷனும் கிடையாது. இதுதான் சொல்லியிருக்காங்க. அந்த
gopis, அந்த right? கோப் அண்ட் Remember that கோபியோட picture? அந்த Gopis and gopis, they படம all are பார்த்திருந்தீங்கன்னா, dancing with the கோப்ஸ் same அண்ட் கோபிஸ் rhythm வந்து எல்லாருமே வந்து ஸ்ரீ as if கிருஷ்ணா they கிட்ட completely அழகாக belong to ஆடிட்டு each இருப்பாங்க. gop and சோ gopi. எல்லா Right? கோபிகளுக்கும் அந்த ஸ்ரீ And they're not கிருஷ்ணாருக்கு fighting, they're ஆம், ஆ, creating this beautiful dance of இருக்கு. harmony. சோ அவங்களுக்கு எந்த No அந்த fighting. சண்டையும் வராது. ஒருத்தருக்கும் வந்து So எல்லாருமே this வந்து is ரொம்ப our fortune அன்பாகவும், at this ரொம்ப time சந்தோஷமாகவும் to டான்ஸ் also ஆடிட்டு have இருப்பாங்க. சோ this நமக்கும் அதேதான். பாபா unique, எல்லாத்துக்கும் இருக்காங்க. சோ exclusive, பாபா எனக்கு rightful மட்டும்தான் அப்படிங்கிற அந்த relationship உரிமை with நமக்கு Baba இருக்கிறது. சோ as பாபா கிட்ட my எல்லா Baba, வந்து உரிமையும் இருக்கு. and என்னோட we பாபா. bind him. அவரு வந்து We have this என்னோடதவர் தான். rope to bind him now. And our rope is really the நம்மளோட rope கயிறு of வந்து என்னன்னா, love from the heart. அன்பு. இதயத்திலிருந்து We அன்பு. cannot refuse it. நம்ம அத வந்து Anytime we say my நம்ம Baba, என்னோட பாபா அப்படின்னு சொல்லும்போது, அவரு he வந்து has to be there. He அவர் has to be கண்டிப்பா இருக்கணும். present. கண்டிப்பா இருந்து உதவி And who is செய்யணும். he? அவர் யாரு? Almighty. சர்வ சக்திவான் இல்லையா? அ So Daddy Gulzar அதனால always used தாதி to take குல்ஜார் the example of எப்பொழுதும் the வந்து handkerchief, remember? அந்த கர்ச்சீஃப வந்து Even if you உதாரணமாக lose your எடுத்துக்குவாங்க. நீங்க handkerchief, you say, கர்ச்சீஃப where is my தொலைச்சிட்டீங்கன்னா கூட, handkerchief? என்னோட கர்ச்சீஃப் எங்க? என்னோட கர்ச்சீஃப் எங்கன்னு Because it's தொலாவிட்டே your இருப்போம் இல்லையா? handkerchief. ஏன்னா You அது lose என்னோட it, you don't have to look for it. கர்ச்சீஃப், You want என்னோட to hold கை it again. கர்ச்சீஃப் அது. சோ எனக்கு திரும்ப எனக்கு And வேணும் here is அப்படிங்கிற மாரி, God, the Father, அதேதான் my கடவுள். இங்க Baba. வந்து கடவுள் இருக்காரு. என்னோட கடவுள். So அவரு I என்னோட must எனக்கு have சொந்தமானவர். அதனால my நான் அவர Sarvaguna. எப்பொழுதும் என் கூடவே நான் வச்சுக்கிட்டே Right? That இருக்கணும். sense of belonging to அந்த my வந்து என்னோட personal representative சொந்தமானவங்களுக்கு அந்த lover. உணர்வு எனக்கு எப்படி இருக்கணும், அவரு எனக்கு கூட So சேர்ந்தவர், எனக்கு beautiful for சொந்தமானவர். God. அவரு எப்பொழுதும் என் கூட தான் இருக்கணும் So அப்படிங்கிற அந்த உணர்வு tomorrow எப்பொழுதும் நமக்கு இருக்கணும். நாளைக்கு வந்து will be our practice of நம்மளோட பயிற்சி பண்ண my போறோம். நாளைக்கு என்ன Baba, பயிற்சி பண்ண Mera போறோம்னா, Baba. என்னோட பாபா, We'll என்னோட say பாபா, that is from the இதயத்திலிருந்து heart சொல்வது saying என்னோட my பாபா அப்படின்னு. Baba. என்னோட So பாபா if I அப்படின்னு can have the இதயத்திலிருந்து சொல்வது. slide. சோ இப்ப நாளைக்கு ஹோம்வொர்க்க பார்க்கலாம். So you can use either my Baba or என்னோட Mera Baba, பாபா whichever இல்லன்னா you மேரா feel பாபா. comfortable with. ஹிந்தில வந்து மேரா பாபான்னு So சொல்லுவாங்க. tomorrow, இங்கிலீஷ்ல வந்து மை பாபான்னு this சொல்லுவாங்க. is சோ the நீங்க இந்த 2 வார்த்தையில point எது வேணா யூஸ் of பண்ணிக்கலான்னு awareness கலாதீதி சொல்றாங்க. சோ என்னோட to பாபா, accept from the என் heart பாபா my என்பதை Baba. இதயத்திலிருந்து ஏற்றுக்கொள்வது, This is the easiest இதுவே way to move ahead. முன்னோக்கி செல்ல எளிதான வழி. You already have the sanskars உங்களிடம் of ஏற்கனவே I பழைய சமஸ்காரம், over a long period of நான் time. அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருக்கிறது. ரொம்ப நேரமாகவே அந்த Shift சமஸ்காரம் நமக்கு that இருக்கிறது. switch, அத வந்து அந்த that சமஸ்காரத்த நம்ம switch. மாற்றணும். Merge the many my's பல் in பலவற்றை one my, my Baba. ஒன்றிணைக்கவும். என்னுடையது Everything is included. என்னுடையது அப்படிங்கறது வந்து என்னோடது அப்படிங்கறதுல நம்ம ஒன்றிணைக்கணும். எல்லாமே So அதுல the தான் beautiful இருக்கிறது. awareness which we will சோ start with is என்னுடையது Mala, and I அப்படிங்கறத think நம்ம you're getting the hang of எப்பொழுதும் it நம்ம what we are அதுக்குள்ளதான் doing through the எல்லாமே day. இருக்கிறது. If I can also have that slide. Through the day, what we are அமிர்த doing. வேளால இருந்து நாளைக்கு நம்ம இத பண்ணுவோம். என்னுடைய பாபா Amrit அப்படிங்கிறது. Vela, we will be அமிர்த revising வேளால our வந்து awareness நம்ம வந்து through the day. நாள் I'm முழுவதும் not நம்ம sure if you've tried this practice, and that is you're carrying நீங்க இத பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களோட recording சூக்ஷ்மம் device ரெக்கார்ட் பண்ற டிவைஸ், in அதாவது உங்க front of மனத, you உங்க மைண்ட் with மைண்ட something வந்து நீங்க கேரி essential. நீங்க தூக்கிட்டு Carry along சென்றுகிட்டே இருக்கீங்க. something அதாவது கவனம் essential வைக்கணும். that நம்ம is மனதுல, always மைண்ட்ல keeping என்ன you ஓடிட்டு alert, இருக்கிறது, என்ன interacting பேசுறீங்க, என்ன உரையாடுறீங்க. day and evening, 2 times a day. மத்தியானம் Play மற்றும் back சாயந்திரம் வந்து anything that you have recorded, ஏதாவது வந்து என்ன anything ரெக்கார்ட் essential that பண்ணியிருக்கீங்களோ, comes out என்ன of the past உரையாடல் நீங்க 2 ரெக்கார்ட் hours, பண்ணியிருக்கீங்களோ, பழைய and கடந்த 3 மணி நேரம், erase the 2 மணி parts நேரத்துக்கு you do not முன்னாடி like. எது உங்களுக்கு பிடிக்கலையோ You அத might have வந்து said அழிக்கிறது. something that ஏதாவது you தவறாக really சொல்லிட்டீங்க, feel ஏதாவது மனசு don't கஷ்டமா look சொல்லிட்டீங்க. right, ஆனா அது want to தவறுன்னு make நீங்க it better உணர்ந்தீங்க next time. அப்படின்னா, So this நீங்க அத practice of heart அழிச்சிட்டு with Baba's help, பாபாவோட everything is உதவியோட recorded நீங்க வந்து பாபா கிட்ட and குடுத்துட்டு, நீங்க அத rerecord in your அழிச்சிட்டு mind மறுபடியும் அத திரும்பவும் ரெக்கார்ட் what பண்ணுங்க. you would actually உங்களுக்கு like. என்ன ஆக்சுவலா தேவைப்படுது, நீங்க என்ன So சொல்லணும்னு maybe ஆசைப்பட்டீங்களோ அந்த promote things, நேரத்துல, அந்த create சூழ்நிலையில things நீங்க அத வந்து that ரெக்கார்ட் keep you பண்ணுங்க. always தவறாக on செஞ்சீங்கன்னா அத cue, அழிச்சிட்டு மற்றும் keeping things திரும்பவும் happening in நல்லதாக your ரெக்கார்ட் Baba பண்ணுங்க. as என்னோட medicine. பாபாவ நம்ம And எப்பொழுதும் then at துணையாக night, நம்ம வச்சுக்கணும். மற்றும் reflect on your ராத்திரியில நம்ம வந்து contentment, satisfaction நம்மளோட திருப்தி, நம்மளோட with பண்ண your practice. முயற்சிக்கு உண்டான திருப்திய நீங்க எடுத்து பாருங்க, And எந்த check அளவுக்கு if any பண்ணிருக்கீங்கன்னு. impact left on மற்றும் someone or
இப்ப ஏதோ ஒரு சூழ்நிலையில இல்ல யார் மேலயும் நம்ம வந்து ஏதாவது பாதிப்பு அமைச்சிட்டோம் அப்படின்னா, ஏதாவது தப்பா சொல்லிட்டோம், இல்ல ஏதாவது தவறாக எழுதிட்டோம், இல்ல ஏதாவது தவறாக டைப் பண்ணிட்டோம். யாருக்காவது ஏதாவது ஃபோன்ல கூட ஒரு செகண்ட்ல கூட ஏதாவது தவறாக சொல்லிட்டீங்க அப்படின்னா, அவங்க மனத பாதிப்பு அடைஞ்சிருச்சு. அவங்களுக்கு வந்து சாந்தி இழந்துருச்சு அப்படின்னா, அத நீங்க செக் பண்ணுங்க. யாருக்காவது நல்லது பண்ணீங்களா? சாந்திய குடுத்தீங்களா? அமைதிய குடுத்தீங்களா? இல்ல ஆனந்தத்த குடுத்தீங்களா? ஒரு செகண்ட்ல கூட அவங்கள்ட்ட பேசி அவங்களுக்கு அந்த சந்தோஷத்த குடுத்தீங்களான்னு அதையும் செக் பண்ணி பாருங்க. எப்படி நீங்க மாற்றத்த உருவாக்குனீங்க? அந்த மாற்றத்த பார்த்து உங்களுக்கே ஆச்சரியமாக இருந்ததா? அந்த கதையும் நீங்க எங்களுக்கு அனுப்பலாம். சோ இதுதான் நாள் முழுவதும் நம்மளோட ரொட்டீன். மற்றும் இப்ப நம்ம வந்து மெடிடேஷனுக்கு போலாம். My Baba. என்னுடைய பாபா, மை பாபா. To accept from the heart. என் பாபா என்பதை இதயத்திலிருந்து ஏற்றுக்கொள்வது, இதுவே முன்னோக்கி செல்ல எளிதான வழி. You already have நீங்களுக்கு பழைய சமஸ்காரம் ரொம்ப காலமாகவே என்னுடையது அப்படிங்கிற அந்த சமஸ்காரம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கிறது. ரொம்ப காலமாகவே அது இருக்கிறது. அந்த சமஸ்காரத்தை மாற்றவும். transform that sanskar. Merge the many minds. நிறைய என்னுடையது அப்படிங்கறத ஒரு என்னோடதாக நீங்கள் ஒன்று அணைப்புங்கள். ஒன்றிணைக்கவும். எல்லாமே அந்த ஒரே ஒண்ணுல தான் இருக்கிறது. मेरा बाबा. என்னுடைய பாபா. मेरा बाबा. दिल से मानना, यही सबसे सहज विधि है आगे बढ़ने की. मेरा मेरा मानने का संस्कार तो बहुत समय का है ही. उसी संस्कार को सिर्फ परिवर्तन करना है. अनेक मेरे को एक मेरा बाबा उसमें समाना है. एक मेरे में सब कुछ आ जाता है.
Shanti. दिलाराम बाबा मेरा बाबा, बड़ा जादूगर मेरा बाबा। दिलाराम बाबा मेरा बाबा, बड़ा जादूगर मेरा बाबा। हमको बनाते कांटों से फूल, हमको बनाते कांटों से फूल, चमकाते भाग्य मेरा बाबा, बड़ा जादूगर मेरा बाबा, बड़ा जादूगर मेरा बाबा। दिलाराम बाबा मेरा बाबा, बड़ा जादूगर मेरा बाबा, बड़ा जादूगर मेरा बाबा। ज्ञान के बल से हर एक पल को जीना सिखाते हैं बाबा। ओ, ज्ञान के बल से हर एक पल को जीना सिखाते हैं बाबा। अपने ही संग से स्नेह उमंग से हर रिश्ता बनाते हैं बाबा। मन बना कुंदन चिंतन चंदन, मन बना कुंदन चिंतन चंदन, खुद सा बनाए मेरा बाबा, बड़ा जादूगर मेरा बाबा, बड़ा जादूगर मेरा बाबा। याद वो आए मन मुस्काए मीठी मुरली सुनकर। ओ, याद वो आए मन मुस्काए मीठी मुरली सुनकर। पाए वरदान दिल ये कुर्बान उनका प्यार पाकर। दिली चाहत में ऐसी उल्फत में, दिली चाहत में ऐसी उल्फत में, वाह वाह गाए दिल बाबा, बड़ा जादूगर मेरा बाबा, बड़ा जादूगर मेरा बाबा। दिलाराम बाबा मेरा बाबा, बड़ा जादूगर मेरा बाबा।
से फूल चमकाते भाग्य मेरा बाबा, बड़ा जादूगर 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 मेरा बाबा। Om Shanti, Om Shanti. My Baba is comforter of hearts. My Baba is a great magician. Beautiful song. Om Shanti.